ஒன்பது கோளும் ஒன்றாய் காண. வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோன்னா ஒரு அழகான ஆட்டுப்பண்ணை தான் வந்திருக்கோம். அதாவது சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர் என்ற ஊரில் இருக்கிற ஒரு ஆட்டுப்பண்ணை தான் வந்திருக்கோம். ஸோ இந்த எப்பயுமே ஒரு கடந்த 20 வருடங்களாக பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜில் வந்து சாப்பிட்றவங்கள எண்ணிக்கை வந்து நாட்கள் அதிகமாகிட்டே இருக்குது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை தான் நான்வெஜ் சாப்பிடுவாங்க, இல்லைனா ஒரு மாதம் மேக்ஸிமம் இந்த கிராமப்புறங்களில் எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீடியோ அப்படி தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பட் இன்றைக்கி அப்படி இல்லை, டெய்லி நான்வெஜ் சாப்பிட்றவங்க தான் இருக்காங்க. அதாவது உலகத்துலேயே வந்து மக்களோட எண்ணிக்கை, ஹியூமன்ஸோட எண்ணிக்கையை விட கோழிகளோட எண்ணிக்கை டபுள் மடங்காக இருக்கான், ஒரு ஆய்வு அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா ஆட்டுப்பண்ணையில். அந்த ஆட்டுப்பண்ணையில் எவ்வளோ வருமானம் வருது, அந்த பராமரிப்பு செலவு எவ்வளோ ஆகுது, இந்த மாதிரி செட்டுகள் போகிறதுக்கு எவ்வளோ செலவாகுது, ஸோ இதுக்கு என்னென்ன தீனி போடுறாங்க, லாபமாக நஷ்டமாக, இதுக்கு என்னென்ன நோய்கள் வரும், எல்லாத்தையும் வாங்க அண்ணங்கிட்டே கேட்போம். வீடியோக்களை வாங்க. அண்ணா வணக்கம். வணக்கம். அண்ணா இந்த ஆட்டுப்பண்ணை எவ்வளோ வருஷமாக வச்சுட்டு இருக்கீங்க? அதாவதுங்க நான் வந்து 2013 4 தாயாடு 2 கிடா எவ்வளோ ஆரம்பிச்சேங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னைய வரைக்கும் ஒரு ஆடு கூட வெளியிலிருந்து நான் வாங்கலை. அதுலேருந்து ஆன உற்பத்தி தான் இன்னைக்கு வந்து 100 ஆடுகள் அதில் வச்சுருக்கேன். ஆமாங்க, அதிலிருந்து வந்தது தான். ஏன்னா அந்த அதாவது சின்னதாக ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆரம்பித்து அதிலிருந்தே பண்ணோம்னா நமக்கு அது பொறுமையாக இருக்கணும். எடுத்த உடனே அதிகமான முதலீடு போட்டு நிறைய லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தை போனீங்கன்னா முதலீடு அதிகமாக தேவை. ஆனால் நான் வந்து பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி 4 தாயாடு 2 கிடா வாங்கினாங்க. அதுலேருந்து ஆன உற்பத்தி தான் இன்னை வரைக்கும் ஒரு குட்டி கூட நான் வெளியிலிருந்து வாங்கவே இல்லை. சூப்பர்ண்ணா. எதனால் இந்த ஆட்டு பண்ணை வைக்கணும்னு ஆசை வந்துச்சுன்னா? ஆட்டு பண்ணை என்ன ஒரு இதுன்னா வேலை கம்மிங்க. ஏற்கனவே ஆரம்பத்தில் பால் மாட்டு பண்ணை வச்சுருந்தேன். அது வேலையாளால் ரொம்ப சங்கடமாகி போச்சுங்க. ஆள் வரலன்னா அது பார்த்தீங்கன்னா சரியான நேரத்துக்கு அந்த வேலைகளை செய்யணும். இப்போ பால் மாடு பொறுத்த வரைக்கும் பால் 4 மணிக்கு இறக்குறதுனா 4 மணிக்கு இறக்கணும், 3 மணிக்கு தவிடுனா தவிடு போட்டுடணும். ஆனால் இப்போ ஆட்டு பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேலை கம்மி. ஆனால் பால் மாட்டுக்கும் ஆட்டுக்கும் என்னன்னா இது மாசான வருமானம் வரும். ஆடுங்கிறது வந்து கிராஜுவலாக வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அதுக்காக கொஞ்சம் பொறுத்துருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கிராஜுவலாக 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒருக்க அப்படியே லம்பாக பணம் வர அளவுக்கு ஆட்டு பண்ணேன். அது அப்படியே கிராஜுவலாக ஆரம்பத்துலேருந்தே வச்சுருந்தோம். இருந்தாலும் இதை வந்து இன்னைக்கு பெரிய அளவில் பண்ணது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு வியூவில் தாங்க. ஸோ இப்போ எத்தனை ஆடுனா இருக்குது? இப்போ வந்து இடையில கொஞ்சம் இதாகி போச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 60 ஆடு இருக்குது. ஸோ 60 ஆடு நீங்கள் ஒருத்தரே தான் பார்த்துக்கிறீங்களா இல்லை ஆள் வச்சு பார்த்துக்கிறீங்களா? நீங்கள் ஆள் ஒரு ஆள் அந்த தீவனம் எல்லாம் வெட்டி கொண்டாந்து போடுறது மட்டும்தான் ஆள். மீது மற்றது மெயின்டெனன்ஸ் பண்ணுறது பூராமே நான் தான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஒருத்தரே பார்த்துக்கிறீங்க. ஆனால் அதில் ஆட்டில் வந்து உங்களுக்கு வருமானம் வருதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை நல்ல லாபங்க. எந்த தொழிலுமே நம்ம கண்காணிப்பில் இருந்ததுன்னா லாபம் சம்பாதிக்கலாம். ஆடு மாடை கோழி பொறுத்த வரைக்குமே ஈடுபாடோட செய்யணும். ஆமாம், ஈடுபாடு. நம்ம வந்து சும்மா அங்கே அப்படியே உக்காந்துக்கிட்டு ஆள் 2 ஆள் போட்டலாம் அவன் பார்த்துக்கோன்னா அவன் வந்து மீடியமாக தாங்க இருப்பான். நான் அதெல்லாம் நிறையா இழந்துட்டேன். ஆனால் அதுலேருந்து ஆரம்பத்துலேருந்தே அதுக்கு முக்கியமாக வைக்கிற தீனியே நான் என் கையில் தான் பண்ணுவேன். இப்போ நமக்கு வந்து தெரியும் ரெகுலராக ஒரு ஆட்டுக்கு எவ்வளோ தீவனம் கொடுக்கணும், இந்த ஆட்டுக்கு எவ்வளோ போடணும், அப்போ ஆடு என்ன பண்ணுது அப்படிங்கிறது பூரா மேனேஜ்மெண்ட் பார்த்துக்குவேன். ஆளை விட்டிங்கன்னா வாகலை என்ன பண்ணுவோம், இருக்கிறத அள்ளி கொட்டிட்டு போயிட்டே இருப்பான். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு நிறைய தீனி தின்னிருச்சுன்னா அஜீரண கோளாறு வந்துடும். ஆனால் அஜீரண கோளாறுல நிறைய மற்ற வியாதியை விட அதில் ஆடு இறந்துடும். அதை கரெக்டாக கண்காணித்து பண்ணிக்கிட்டேன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. அதனால் அதை மட்டும் நானே மெயின்டைன் பண்ணிக்குவேன். மீதி வயலில் இருந்து தீவனம் வெட்டிட்டு வர்றது பண்ணுறது பூராமே ஆள். ஓகே, நீங்கள் என்னென்ன ஆடுன்னு வெரைட்டி வச்சுருக்கீங்க? நீங்கள் நான் வந்து ஒரிஜினல் கிடையாதுங்க எதுவுமே. தலைச்சேரி போயர். தலைச்சேரி போயர். அதில் இப்போ இடையில வந்து ஒரு 2 ஆண்டுகளாக செம்மறி கிடாய்கள் வாங்கி விட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அது லம்சமான அமௌண்ட்டு. இந்த பக்ரீத் பண்டிகைக்கு நல்ல விலை விற்கும். அதுக்காக அதை வாங்கி அதை அடிஷ்னலாக சும்மா ஒரு 15 ஆடு 20 குட்டி அப்படி வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகேண்ணா. இப்போ இந்த போயர் அண்டு தலைச்சேரின்னு சொல்கிறீங்கன்னா ஒரு ஆடு எத்தனை கிலோன்னு வரும் ஆக்சுவலாக? அது வந்து 65-70 கிலோ வருதுங்க. ஸோ எத்தனை மாதத்துலாம் வரும்? அது 1.5 வருஷம் 2 வருஷத்துக்குள்ளாரே வந்துடும். அதிகபட்சம் 1 வருஷம் 1.5 வருஷத்துலேயே வந்துடும். ஒவ்வொரு ஆடு சேல்ஸ் பண்ணுறது குட்டி போடுறது 1 வருஷம். ஆமாம், குட்டி போடுறது 1 வருஷம். 1 வருஷத்தில் வந்து 55 to 60 கிலோ உறுதியாக வருது. ஆனால் அதில் என்ன ஒரு டிராபேக்குன்னா 60 கிலோ வாங்கும்போது கறிக்கடை வாங்குறவன் மலைக்கிறான். இப்போ அங்கே போய் அதை கட் பண்ணி தொங்க விடும் போது பார்த்தீங்கன்னா கண்ணூட்டி மாரி இருக்குதுங்கிறான். வாங்குறவங்க பயப்படுறாங்க. அதனால இப்போ வந்து அந்த லெவலில் விடுறது இல்லைங்க. ஒரு 6 மாசம் 7 மாசத்துலயே 35 கிலோ வந்துடும். 35 to 40 கிலோவில் கொடுத்துருவோம். சார் இந்த 30-40 கிலோ அது எவ்வளோ செலவு, எவ்வளோ உங்கள் கைக்கு வரும்?
ஒரு ஆட்டுக்கு சொல்லுங்கள். செலவுங்கிறது எல்லாம் பெரிய அளவில் இல்லைங்க. அதாவது என்னன்னா 2 விஷயம். நம்மக்கிட்ட நிலம் இருந்து தண்ணி இருந்து பசு தீவனம் வந்து நம்மக்கிட்ட நிறையா இருந்ததுன்னா செலவே இல்லைன்னு சொல்லலாம். ஓகே. ஏன்னா அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடிக்கல் போட்டிருப்பாங்க. அதில் அகத்தி வாங்கிட்டு வந்து தவையாக கட்டி விட்டு தான் அந்த கடையை வளர்ப்பாங்க. இப்போ நான் சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு 2-3 ஆடு எங்கள் வீட்டில் எப்பவுமே இருக்கும். 2 குட்டி 3 குட்டி போடும் ஆடு. அதுக்கு ரெகுலராக அகத்தி தவை தான் கட்டுவாங்க. அந்த அகத்தி தவை கட்டும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா 20-30 கிலோ கிடா வந்துடும். அது அப்படியே வைப்பாங்க. அதில் என்ன செலவு இருக்கு? செலவு நம்ம வயலில் விளையக்கூடிய தவையை வந்து பண்ணுறோம். ஆனால் ஆடுகளுக்கு மேக்சிமம் தலைகளாக போட்டிங்கன்னா செலவே இல்லைங்க. அடிஷனலாக வந்து உலர் தீவனம் கொஞ்சம் கொடுக்கணும். அதில் என்னன்னா மக்காச்சோளம், கோதுமை, அந்த துவரம், நொய், இது மட்டும். அதில் ஒரு பெரிய அளவில் செலவு ஆகிறதில்ல. ஆனால் பசுந்தீவனம் இல்லைன்னா அதிகமான செலவு. ஆனால் இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா 2013 நான் வச்சிருக்கிறேன்னு, அதுலேருந்து கிராஜுவலாக 2013 இன்னை வரைக்கும் எங்கள் காட்டில் தண்ணியே கிடையாது கிணத்துல. காய்ச்சல். நான் ஆட்டு பண்ணை வைக்கிறதுக்கு ரீசனும் அது ஒன்று. ஏன்னா அதுக்கு பெருசாக தண்ணி தேவையில்லை. பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சவுண்டல் போட்டிருக்கேன், இங்கே வேலி மசால் போட்டிருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா ரெடி பண்ணுறேன். இப்போதான் தண்ணி வந்திருக்கு. ஆனால் இந்த சவுண்டல் வேலி மசால் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா துளுக்கும், மழை இல்லை 2 வருஷம் 3 வருஷம்னாலும் சாகாது. செடி சாகாது. அது நமக்கு ப்ளஸ் தானே. எப்போ மழை பெஞ்சாலும் துளுத்துரும். அதனால அந்த இது ஆட்டுக்கும் நல்லா இருக்கும். அதனால அந்த இது இருந்ததுன்னா நமக்கு மெயின்டெனன்ஸ் செலவு, அந்த உலர் தீவன செலவு குறையும். சூப்பர்ண்ணா. நான் இந்த ஆடுகள்லாம் வந்து நீங்கள் வந்து வளர்க்குறதுக்கு இருக்கீங்களா, அவனுக்கு கறி கடைக்கு மட்டும் தான் போகுமா? இல்லைங்க, நான் தான் சொல்கிறேனே, நான் இது வரைக்கும் வாங்கி அந்த 3-4 ஆட்டில் ஆரம்பிச்சது, இன்னும் ஒரு ஆடு கூட விற்கல. ஆனால் கறிக்கடைக்கு அதிகமாக 2வது இந்த சாமி கும்புறவங்க இது பண்ணுவாங்க. இன்னும் தாய் ஆடுகள் எதுவுமே நான் கொடுக்கல. ஆனால் வந்து கேட்குறாங்க, அதெல்லாம் நிறையா பேர் கேட்குறாங்க. ஆனால் நல்ல ரேட்டுங்க. அது 500 ரூபாய் 550 ரூபாய்க்கு இன்னைக்கெல்லாம் வளர்ப்பாடு போகுது. நான் கொடுக்கல. ஏன்னா என்னுடைய டார்கெட் வந்து ஒரு 100 ஆடு 150 ஆடு அதை உற்பத்தி பண்ணுங்கிறதுக்காக தான். அதனால் இன்னும் கொடுக்கல. ஆனால் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க நான் பண்ண போட்டதுக்கப்புறம். கறிக்கடைக்கு எவ்வளோண்ணா கொடுக்குறீங்க? கறிக்கடை முன்ன 350 ரூபா கிலோ உயிரிட போச்சுங்க. இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சி போச்சு, 325 300. ஏன்னா இந்த கொரோனா வந்து பெரிய பாதிப்பு பொருளாதாரத்தில் ஏற்படுத்திருச்சு. பட் இருந்தாலும் கறிலாம் சாப்பிட்றவங்க கம்மியாக இல்லை, குறைஞ்சிருச்சிங்க. ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு 3 கடை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். முன்னெல்லாம் சொன்னோன்னா அடுத்த நாளே வந்து எடை போட்டு பேசி எடுத்துகிட்டு போயிடுவான். மக்களும் மாறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். கொரோனாவில் அந்த லாக்டவுனில் விற்ற கறி இப்போ விற்கல அப்படின்னு கறிக்கடைக்காரர் ஒருத்தர் சொல்கிறாரு. என்ன ரீசன் கேட்டால், இப்போ போன வாரம் சனி பெயர்ச்சிக்கெல்லாம் வந்து கறி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த ரீசன்லாம் சொல்கிறாரு அவர். முன்னெல்லாம் வந்து அதிகமாக இப்போ விற்க மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் இப்போ ரேட்டு குறைஞ்சிருச்சிங்க. வேற ஒன்றும் இல்லை. விற்றா தானே, பொருள் விற்றா தான் எப்பவுமே பொருளுக்கு விலை அதிகமாக இருக்கும். விற்காதனால விலை கம்மியாக இருக்குங்க. வேற ஒன்றும் இல்லை. சரிண்ணா, இதில் என்னென்ன இப்போ இத்தனை ஆடு வளர்க்குறீங்களா, இதில் வந்து நோய்கள்லாம் வந்துருக்குல்ல, எப்படி பராமரிக்கிறீங்க அதெல்லாம்? இன்னும் இது அருமையான கேள்விங்க. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, மனிதனாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் சரிங்க, சரியான ஊட்டச்சத்து சாப்பிடக்கூடிய எந்த உயிரினமும் வந்து நோய் தாக்கல் வந்து குறைவாக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் டாக்டர் வைத்தியங்கிறது பண்ணதே கிடையாதுங்க. பண்ணதே இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மாசத்துல பூச்சி மருந்து கொடுத்துருவேன். பூச்சி மருந்து? ஆமாம். அல்பெண்டாசோல் பெல்பெண்டாசோல்னு இருக்கு. அது மாற்றி அதை ரெகுலராக கொடுத்துட்டோம்னா போதுங்க. நான் ஏன்னா கொடுக்குற தீனி வந்து நல்ல தீனி. அந்த பூச்சி மருந்து எதுக்குண்ணா ஆக்சுவலாக வந்து? எந்த பூச்சி மருந்து என்னன்னா, ஆடு சாப்பிட்ற உணவுகள் வந்து உள்ள குடல் புழுன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் அது. அதை வந்து அந்த குடல் புழுக்கள் சாப்பிட்றோம், ஆடு பெருக்காது. எடா இவ்வளோ தீனி கொடுக்குறோம், ஆடு சரியா இல்லையே அப்படின்னு பார்த்தா அதுக்கு ரீசன். அதாவது வருமுன் காப்போங்கிற மாதிரி வரத்துக்கு முன்னாடி செஞ்சுக்கணுங்க எந்த ஒரு விஷயத்தையும். அதை ரெகுலராக பண்ணிட்டோம்னா நமக்கு நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நல்ல விஷயம் தான். ஆனால் இது தேவையில்லாத கேப்பா பேச்சு கேட்டு அந்த வேலையும் பண்ணக்கூடாது. அதை ஒரு வேலை செஞ்சதில் தான் என்னுடைய ஆடுகள் கொஞ்சம் இழப்பு. அப்படி என்னென்ன செஞ்சீங்க ஆக்சுவலாக வந்து? என்னன்னா, செம்மறி ஆடுகள் குட்டி இந்த 2 வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை கொண்டு வந்தேன். அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, வெளியிலேருந்து ஆடுகள் வரும்போது பிபிஆர்னு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. அது என்னுடைய தவறு தான். அது வாங்கிட்டு வந்த உடனே என்ன பண்ணேன், அந்த பிபிஆர் இன்ஜெக்ஷன் வந்து ஒரு டாக்டர் சொல்லி, அது இன்னைக்கு டாக்டர் இல்லாமல், ஆமாம் டாக்டர்கிட்ட வேலை செய்கிற அசிஸ்டண்ட்டு, அது அவர் வந்து போட்டு அந்த போட்டதுனால அந்த பிபிஆர் வைரஸாக மாறிடுச்சு. வைரஸாக மாறினோடனே அது என்ன ஆயிடுச்சு, அப்படியே ஆடு எல்லா ஆட்டுக்கும் தாக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அது அப்புறம் வைத்தியம் பண்ணி
சரி பண்ண நிறைய டாக்டர் வந்து ஒரு ஆடு கூட தப்பாதுங்க பிபிஆர் வைரஸ் வந்தா அப்படின்னாங்க. அது என்னுடைய கண்காணிப்பில் இருந்ததுனால தான் அது நிறைய அதுக்கு ஆல்ட்ரு பண்ணி அந்த ஆடுகளை அந்த நோய் வந்த ஆட்டை தனியாக பிரித்து அதெல்லாம் கொஞ்சம் வைத்தியம் பண்ணதுனால என்னால் காப்பாற்ற முடிஞ்சது. நல்லா இருக்கு இன்னைக்கு, ஒன்றும் பிரச்சனை. அதுதாங்க எனக்கு தெரிஞ்சது. அதாவது அந்த தடுப்பூசி தான், அதுவும் பிபிஆருங்கிறது ஒரு தடுப்பூசி தான். அது ரெகுலராக போடுறவங்க போடுறாங்க. அது போடுறது என்னன்னா எல்லா ஆட்டுக்கும் போட்டுருணும். அந்த போடுற மெத்தட் இருக்கு, அது மாற்றி பண்ணால் அந்த மாதிரி பிரச்சனை வந்துடுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அது ஒன்று தான் நான் இப்போ சென்ற ஆண்டு செஞ்ச வேலை. அதனால தான் எனக்கு கொஞ்சம் லாஸை தவிர மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஓ சூப்பர்ண்ணா. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் வந்தேன் ஆக்சுவலாக வந்து அப்போ பார்த்தீங்கன்னா அந்த செட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ உயரத்தில் இல்லை, கீழே போட்டிருந்தீங்க. ஆமாம். ஸோ இப்போ ஏன்னா உயரத்தில் உயரமாக போட்டிருக்கீங்க? இல்லைங்க, இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து கீழே தரையிலேயே ஏன் ஆடு வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 5 பார்ட்டாக தடுத்துருப்பேன். இது மழை பெஞ்சா உள்ள இருக்கிற மாதிரியும், வெயில் அடிச்சா பாருங்க இப்போ இந்தாண்ட வேலி போட்டிருக்கோம் இல்லைங்களா, இது வந்து ஓப்பனாக இருக்கும். இது அப்படியே நெட்டுக்கு தடுத்துருந்தேன். இதுல தான் ஆடு அப்படியே பார்ட்டா ஒரு இதுக்கு 20 ஆடு விட்டுருந்தேன். 20 ஆடு ரூமு, 20 ஆடு. அதுல என்ன ஆயிடுச்சுன்னா குட்டிகள் போடுது இல்லைங்களா, இந்த குட்டிகள் வந்து போடும் போது கீழே எல்லாம் மண் இருக்கு. அந்த பால் பத்தலைன்னா மண்ணை போய் சாப்பிடுது குட்டிங்க. ஓ, அப்ப அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த செட்டா விடும் போது இப்போ ஒரு ஆடு குட்டி போட்டு பால் குடிச்சதுன்னா இந்த குட்டியும் போய் பால் குடிக்குது. அப்ப தன் பிள்ளை எது அடுத்த பிள்ளை எதுன்னு அதுக்கு தெரியும். உடனே இப்படி முட்டிவிடுது. முட்டி தூக்கி போட்டோடனே கீழே விழுந்தோடனே இறந்துருது. கிட்டத்தட்ட அதுல எனக்கு ஒரு இழப்பு வந்து ஒரு 15 குட்டி செத்து போச்சு. ஐயோ, இந்த மண்ணு சாப்பிட்டு என்ன ஆகும், ஜீரணாகாம செத்து. ஆமா, ஜீரணாகாதுங்க. கழிச்சல் வந்து இதாகி செத்து போயிடும். அதுக்கு என்னன்னு வைத்தியம் பண்ண ஒன்றும் கேட்கல. அதுக்கப்புறம் தான் ஐடியா பண்ணி சரி ஸ்டேஜ் போட்டுடலாம் அப்படின்னு ஸ்டேஜ் போடும் போது பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் போட்டோம். அப்போ விசாரிக்கும் போது இன்றைய நவீனத்தில் அந்த பிளாஸ்டிக்கில் ஃப்ளோர் மேட் அப்படின்னு சொல்லி இருக்கு, அது போட்டலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணுங்க. சரிண்ணா. ஆனால் அந்த ஐடியா பண்ணும்போது அது ரொம்பவும் பொருளாதாரத்தில் அதிகமான செலவுகளாக வச்சு அது நமக்கு கட்டுப்படி ஆகாது. இப்போ நான் போட்டிருக்கிற ஏரியாவுக்கு 5.5 லட்ச ரூபா எஸ்டிமேட் கொடுத்தாங்க. ஓ, அந்த ஃப்ளோர் மேட்டு போடுறதுக்கு 5.5 லட்ச ரூபா எஸ்டிமேட் கொடுத்தாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாம் கொஞ்சம் விசாரித்து ஐடியா பண்ணி இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா கலாய், இது வந்து மரமாக போடுவாங்க. நான் வந்து கலாய் எல்லாம் இங்கே கிடைச்சது. நாங்களாம் ஐடியா பண்ணோம். இதில் நம்ம பையன் ஒருத்தருக்கு அப்படி இந்த செட்டு போட்டவர் அருமையான ஆள், அவர் மூலயமா வச்சு இதெல்லாம் அவருக்கு கூட சுற்றி நாங்களாம் ஐடியா பண்ணி இதை போட்டோம். இதை போட்டு தான் இதை ஸ்க்ரூ போட்டுடலாம் அப்படிங்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் கீழே நிறையா செட்டில் பார்த்தீங்கன்னா 3 அடி 4 அடிக்கு ஒரு தூண் கொடுத்துருப்பாங்க கீழ் பக்கம். எங்களுக்கு பாருங்க தூணே அதிகம் இருக்காது. ஓ சூப்பர்ண்ணா. இது ஏன்னா நமக்கு எரு வளர்றதுக்கு நல்லா இருக்குங்க. ஸோ ஆடு காரணம் வந்து இந்த எல்லாம் இங்கே சேனல், ஏன்னா இது வளையாது. மரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெருக்க போடணும். நெருக்க போடும் போது சட்டம் போடும் போதும் நீங்கள் 3 அடி 4 அடிக்கு ஒரு தூண் நட்டிங்கன்னா மட்டும்தான் அது வளையாமல் நிற்கும். நாங்கள் வந்து இது போடும் போது எங்களுக்கு கீழே அதிகமான கேப்பு, நாளைக்கு எரு வளர்றது எங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்குங்க. ஓ சூப்பர்ண்ணா. அண்ணா இந்த எருவுகள்லாம் கீழே மேலேருந்து கீழே போடுது இல்லை, இது எத்தனை மாதத்துக்கு ஒரு டைம் அள்ளுவீங்க? இது 4 மாதம் 5 மாதத்துக்கு ஒருக்கா அள்ளிடுவோம். அதில் இன்னொரு விஷயம், இந்த கீழே சொன்னோம் இல்லைங்களா, ஆமாண்ணா, அந்த கீழே பண்ணும் போது என்னன்னா ஆடு எல்லாம் ஒன்னோட ஒன்று மிதிச்சு இப்போ அந்த எரு பூரமா புழுக்கே ஆயிரும், புழுக்க பூரமே மாவாயிரும். ஓ, அதாவது இது ஆட்டு எருவு தானா அப்படிங்கிற டவுட் வரும். ஆனா இது பாருங்க முழுசா புழுக்கையாவே இருக்கும். நாளைக்கு நம்ம சேல்ஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும். அது நல்ல விஷயம் தான். ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து ஆடு எல்லாம் வச்சு தூளாக இருந்துச்சு, இது போய் காட்டில் போட்டால் மக்காது இல்லை அவ்வளோ சீக்கிரம். இல்லைங்க, நான் அதாவது நம்ம காட்டுக்கு போடுறது வேற. இப்போ இது வாங்க விற்கிறோம்னு வைங்க, நம்ம எவ்வளவுதான் நம்ம போடுவோம் நம்ம காட்டுக்கு விற்கிறோம் இல்ல. இப்போ பாருங்க இது ஆல்ரெடி ஏற்கனவே அள்ளி கொட்டியாச்சு. ஓகே ஓகே. இது மாவானதுனால என்னன்றான், இதுல வந்து இது ஒரிஜினலா ஆட்டு எருவு இல்லை முழுசும். ஓ, மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறான். இப்போ இது இன்னும் வைங்க, அங்க வாங்குறவங்க புழுக்கையா இருந்தாதான் ஆட்டெருவு அப்படின்னு நம்புறாங்க. இந்த செட்டு போறது எவ்வளோ செலவாச்சு ஆக்சுவலா? எத்தனை ஸ்கொயர் ஃபீட் இது வந்து பாத்தீங்கன்னா 21க்கு 60. 21க்கு 60 அடி. 21 அடி 21 அடி இப்படி அகலம். நீளம் வந்து 60 அடிங்க. 60 அடி. இதுல முன்ன வந்து போட்டது வந்து பாத்தீங்கன்னா இந்த தூண் அவ்வளவுதான் போட்டோம். அதுதான் 21 அடி.
கீழே இருக்க விட்டுருக்கும் போது இப்போ மேலே பண்ணும் போது இந்த சைடு 2 அடி அந்த சைடு 2 அடி 27 அடி இப்போ செட்டு வந்துருச்சு. 27 அடி அகலம் இப்போ இந்த எல்லாங்கில் வைக்கவும் தான் உங்களுக்கு நம்ம 2 அடி எந்த தாங்களுமே இல்லாமல் நிற்கிது பாருங்க. ஆமாண்ணா கலாய் பைப்பது இல்லாமல் இந்த எல்லாங்கில் கலாயில் வைக்கவும் அது இன்னும் நீங்கள் ஒரு அடி இழுத்தாலும் இது ஒன்றும் ஆகாது. நாங்கள் செட்டு இது எவ்வளோ இருக்கோ அதுக்காக இதை வச்சுக்கிட்டோம். இது இடம் அதிகமாக ஸ்பேஸ் கிடைச்சது நல்லா இருக்குது. எவ்வளோ செலவாச்சு ஆக்சுவலாக? இது ஃபஸ்ட்டு செட்டு போடும் போது பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபாங்க. அப்புறம் தான் சரி ஃப்ளோர் மேட் போடலான்னு போகும்போது இதை விட அதிகமாக போச்சு. 5,4 லட்சம் கேட்டோன்னே அப்புறம் நாங்களாம் இது பண்ணி இது ஒரு 3.5 லட்ச ரூபா தான் ஆச்சு. இந்த செட்டு ஃபுல்லாக 3.5 லட்சம் தானே? செட்டுக்கு மட்டும் 4, இது வந்து ஒரு ஃப்ளோர் மேட் மொத்தம் 7.5 லட்ச ரூபா. ஆல்மோஸ்ட் 7 to 8 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி வச்சுங்க இந்த செட்டுக்கு மட்டுமே. ஆமாங்க ஆமாம். இல்லை அந்த 8 லட்ச ரூபாங்கிறது இன்னைக்கு முதலீடு. ஆனால் அதனால நிறைய பலன் உண்டுங்க. ஆமாண்ணா. வந்து ஆடு வந்து ஆடு சேஃபாக இருக்கு, வராது, பாதுகாப்பாக இருக்குது. அதை விட இது என்னன்னா நமக்கு வேலையே இல்லை. மெயின் வந்து ஒரு ஆடு மாடு வச்சிருக்கிறோம்னா இப்போ கீழே விடும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில சாயங்காலம் ரெகுலராக கூட்டினீங்கன்னா மட்டும்தான் நல்லா இருக்கும். இப்போ இது நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. இது எப்போ நமக்கு தோணுதோ எருவு கேட்குறாங்க இல்லை இது பண்ணுறாங்க அப்போ அள்ளிக்கலாம். ஏன்னா கீழே நல்ல காத்தோட்டம் இருக்கிறதுனால நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. இதை கூட சொன்னாங்க எருவு அதிகமாக இருக்கிறதுனால அந்த காணல் மேலே போகுது அப்படின்னு. நீங்கள் மேலே போய் நின்று பாருங்கள் ஏசி மாரி இருக்கும். கோழி எருவு வந்தால் தான் ஹீட்டாக இருக்கு எனக்கு தெரிஞ்சு. ஆட்டு எருவு அந்த அளவுக்கு ஹீட் இல்லை சொல்கிறாங்க. அது ஒருத்தர் சொன்னாருங்க, நம்மளுக்கு அந்த ஆடு இறந்ததுன்னு சொன்னோம் இல்லைங்களா, இந்த காணனால தான் அது இறந்ததுன்னு. இல்லை அவரு சொன்ன கான்செப்ட் அப்போ தான் இதை அள்ளி வெளியே கொட்டினாங்க. ஆனால் அது இல்லை. ஏன்னா நம்மளுது இதை விட மேலே வந்து கூலிங்காக இருக்கும், நல்லா இருக்கும். ஏன்னா காத்தோட்டம் நல்லா இருக்குங்க. காற்று இந்தாண்ட போந்து அந்தாண்ட போனதுனாவே உங்களுக்கு காணல் வராது. அந்த பக்கம் அடிச்சுட்டா பிரச்சனையாக இருக்கும். அதனால் அந்த இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் ஆடுகள்லாம் குளிப்பாட்டுவீங்களா? குளிப்பாட்டுறது பொங்கலுக்கு தாங்க. அதுக்கு தான் அதாவது வெள்ளை ஆடுக்கு எப்பவுமே தேவையில்லை. செம்மறி ஆடு ஆனால் குளிப்பாட்டணும். அது நீங்கள் அது குளிப்பாட்டினா தான் அந்த சைனிங் வரும். அதுக்கு தான் பாருங்கள் அங்கே ஒரு தொட்டி கட்டி வச்சிருக்கிறேன். ஓ, தொட்டியில் விட்டுறது? தொட்டியில் கொண்டா போட்டு அதை கழுவி திரும்ப எடுத்து வெளியில் விட்டு வெயிலில் இது கொண்டு பாருங்க. இந்த இதுங்களாண்ணா? ஓ சூப்பர். அது அப்புறமே கிட்ட அந்த தகரத்தை எடுத்துட்டு அது இப்போ நீங்கள் காமிக்கிறீங்களே அந்த செட்டு தான் பழசு ஆடு செட்டு. ஓ, பழைய 4 ஆடுகள்லேருந்து உற்பத்தி ஆச்சு. ஆமாம். இப்போ அதில் பாருங்கள் எல்லாமே மரம். கீழே வந்து மரம், அதில் 2 அடிக்கு ஒரு வாரை இது எல்லாமே போட்டு வச்சிருக்கேங்க. அதில் கேப் அதிகமாக இருக்குங்களா ஆடு கால் எல்லாம்? அதுதாங்க பிரச்சனையே. என்ன ஆயிடுச்சுன்னா டயலர் ரீப்பர் வந்து போடும் போது ஈரத்தன்மையாக இருக்குதுங்களா, அது சுருங்குது. நாம ஒரு அளவு வச்சு ஒரு ஒரு 1/2 இன்ச்சு கேப் விட்டு நம்ம அடிக்கணும். அதனால 1/2 இன்ச்சு கேப் வச்சு நான் அடிச்சிட்டேன். அப்போதான் அந்த ஆட்டினுடைய புழுக்கெல்லாம் கீழே விழுவும். அதை அடிச்சோடனே என்ன ஆயிடுச்சுன்னா அது சுருங்கிருச்சு. சுருங்கினோடனே கேப் அதிகமாகி போயிடுச்சு. ஆடுலாம் கால் மாட்ட ஆரம்பிச்சிருச்சு. பெரிய தொந்தரவாகி போயிடுச்சுங்க. அது நார்மலாக நடக்கும்போது நீங்கள் எவ்வளோ கேப் வச்சாலும் நடந்துக்கும். இந்த கெடா ஆடுலாம் ஒன்னோட துரத்துது பார்த்தீங்கன்னா, ஓடும் போது கால் உள்ளாடுதுங்க, இல்லைன்னாலாம் இதுங்க. ஸோ இதுவும் தைலம் ரீப்பர் கட்டினா? இதுவும் தைல ரீப்பர் தாங்க. இதில் என்னன்னா இப்போ இந்த எல்லாங்கில் போட்டதில் எங்களுக்கு என்ன எங்களுக்கு ஒரு ப்ளஸ்ன்னா, இது பாருங்கள் எல்லாமே மேலே ஸ்க்ரூ போட்டிருப்போம். ஸ்க்ரூ போட்டிருக்கு இல்லைங்களா? ஆமாம். அதே போல் இந்த தைல ரீப்பர் சுருங்குன்னு நினச்சிட்டு நெருக்கமாக அடிச்சிட்டோம். நெருக்கமாக அடித்தோடனே புழுக்கெல்லாம் கீழேயே உழுவல ஒன்று கூட. எதனால் இது சுருங்கலை? அதுதான் மரத்தினுடைய தன்மை. இல்லை, இது அதை விட ஈரமான மரம். இது கேட்டால் நாட்டு தைல மரம், அதனால சுருங்காதுங்கிறான். அப்புறமே திரும்ப இந்த ஸ்க்ரூ போட்டதுனால கழட்டிட்டு திரும்ப நாங்கள் கேப் விட்டு போட்டோம். அது ஒரு நல்ல விஷயம். இப்போ நீங்கள் ஆணிலாம் அடிச்சிங்கனால திரும்ப கழட்டும் போது ஒன்று ரீப்பர் உடையும், இல்லைன்னா பிரச்சனை ஆகுங்க. ஆனால் இப்போ இது ஸ்க்ரூ போட்டதுனால எனக்கு இந்த ஸ்க்ரூ தான் காசு அதிகம். ஸ்க்ரூ மட்டுமே 20,000 ரூபாய்க்கு வாங்கணும். ஆனால் இப்போ அது யூஸ் ஆகுதுங்க. அப்படியே கழட்டுறோம், திரும்ப அடுத்த இடத்துல அப்படியே போட்டுடுறோம். இது இப்போ நாளைக்கு எப்போ வேணாலும் நீங்கள் முழுசாக கழட்டலாம். ஆனால் ஆணியில் அடித்தது வந்து முழுசாக கழட்டவே முடியாதுங்க. நீங்கள் இப்படி விட்டு கழட்டும் போது ஒன்று ரீப்பர் உடையும், ரெண்டுமே இதாகும், சேதாரம் அதிகமாகும். ஆனால் இது ஒரு இன்ச்சு கூட வேஸ்ட் ஆகாமல் அப்படியே ரீப்பர் எடுக்கலாம். நான் இப்போ செஞ்சிருக்கிற வேலைகள் எல்லாமே ரீயூஸ் ஆகிறது. ஆட்டு பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்தால் கூட என்னால் இதில் போட்ட 7 லட்ச ரூபா முதலீடுல கிட்டத்தட்ட 4 லட்ச ரூபா எடுத்துடலாம். ஆனால் வெறும் மரத்தில் மட்டும் போட்டிங்கன்னா ஒரு பைசா கூட எடுக்க முடியாது. இன்னைக்கு அது நிறைய பேர் அது பண்ணுறாங்க. என்னன்னா போட்டுட்டு காசு இன்னைக்கு கம்மியாகுது அப்படின்னா அதுக்கு எனக்கு ஒரு சும்மா ஒரு 70,000 ரூபா தாங்க அதிகம். அந்த நான் மரத்தில் பண்ணுறதுக்கும் இந்த எல்லாங்கில்ல பண்ணுறதுக்கும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 ரூபா காசு, அவ்வளோதான்.
ஆனால் இது எப்பவுமே நிரந்தரம், எப்பவுமே எதுவும் ஆகாது. இது கலாய் எல்லாம் இங்கங்கிறதுனால துரு பிடிக்காது, ஒன்றும் ஆகாது, பிரச்சனையே இல்லைங்க. பாருங்க இதெல்லாம் கலாய் பைப்பு எல்லாமே பெயிண்ட் அடிக்கிற வேலை இல்லை. அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு 10 ரூபா அதிகமாக போனாலும் இந்த பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு பண்ணேன். சூப்பர், நல்லா பண்ணிருக்கீங்க ஆக்சுவலாக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஆட்டு செட்டுக்குள்ளே தான் வந்திருக்கோம் ஆக்சுவலாக வந்து. ஸோ தனித்தனியாக பிரித்து வச்சு விட்டுருக்காங்க பாருங்கள் ஆடுகளை. ஆனால் இது நான் ஆடுகள் தீனி போடுறதா? ஆமாம் ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காசு கம்மிங்க. ஆனால் லைஃப் லாங் எத்தனை ஆண்டுகள். இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா கன்வேயர் பெல்ட். இது கன்வேயர் பெல்ட்டானா? ஆமாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இப்ப எஸ்எஸ்ல பண்றாங்க. எஸ்எஸ் அந்த சில்வர் இதுல இது நிறைய பேர் பண்றாங்க. அல்லது பிளாஸ்டிக் ட்ரம் கட் பண்ணி போடுறாங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிட்டு பிட்டா தான் போட முடியும். இது நீங்க எவ்வளவு 100 அடி கூட ஒரே இதா போடலாம். ஒரு விஷயம் இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல ஆடு கால் வச்சாலும் சரி எது பண்ணாலும் நமக்கு எதுவும் ஆகாதுங்க. அந்த பிரச்சனையே இருக்காது. இதனுடைய காசு வந்து ஒரு இதே வந்து நமக்கு 600 ரூபா தான். 600 ரூபா. எத்தனை அடினா? 10 அடி. 10 அடிக்கு 2 அடி. 10 அடிக்கு 2 அடி 600 தான் வருது. நீளம் 2 அடி அகலத்துக்கு வந்து 500-600 ரூபாய் தான் காஸ்ட் வந்தது. பைப் வச்சு அந்த சொன்னீங்களா அங்க ஸ்க்ரூ, அதே ஸ்க்ரூ போட்டு முறுக்கிட்டீங்கன்னா எதாகாது. பாருங்க நம்ம ஏறி நின்னா கூட எதுவும் ஆகாது. ஒரு சிலர் ஆடு ஏறினா கிழிச்சிக்குமோ பண்ணுமோ அப்படிங்கிறாங்க. எதுவும் ஆகாது. இதுல தண்ணி ஊத்துனீங்கனாலும் உங்களுக்கு ஒன்னும் ஆகாது. சூப்பர்ண்ணா. இது வந்து அதாங்க நாங்க எல்லாமே எங்க ஐடியாக்காக ஒவ்வொன்றா தேடி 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 இதை செட்டை உருவாக்கணும். எல்லாமே வேலை இல்லாம வேலை குறைவா இருக்கிறது, அதே மாதிரி பொருள் சேதாரம் இல்லாம பண்ணுங்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணோம். அதனால அருமையா எங்களுக்கு செட்டு அமைஞ்சு போச்சு. ஆடுகளும் நல்லதா அமைஞ்சு போச்சு. சூப்பர். இதுக்கு நான் இந்த மாதிரி கம்பி வைக்கிறீங்க? இது என்னன்னா இப்ப இதோட வச்சிடலாம். ஆடு தாண்டி வெளியில வந்துடும். ஆடு தாண்டி வெளியில வந்துடும். இப்ப இதுல வந்து உள்ள மேல இப்ப இது உயரங்கும் போது வராதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தாண்டி வெளியே வந்துடும். சரி, இதுல ஆடு தீனிகள் சாப்பிடுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல? இல்லையே. சோ இது வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இப்ப தீனி உங்களுக்கு கொட்டணும்னா அது எப்படி வந்து சாப்பிடுதுன்னு தெரியும். அதை கொண்டாந்து கொட்டுறோம் பாருங்க. இதுல தலை விட்டுக்கும், உள்ள விட்டு சாப்பிட்டு திரும்ப வெளியே போயிடும். சோ எதனால அந்த மாதிரி பைப் மாதிரி வச்சிடுறீங்க? ஆக்சுவலா வந்து தலை தீனி எடுத்து வெளியே போட்டுருமா? இது வச்சிருக்கிறதுக்கு வந்து காரணம் வந்து ஆடு வெளியே போற மாதிரி இருக்கிறதுக்கு. ரெண்டாவது இது என்னன்னா இதுல போட்டோம்னா தலையை விட்டா தின்னுகிட்டே இருக்கும். இப்ப தலையெல்லாம் போட்டோம்னா வெளியே இழுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பாருங்க இந்த சைடு இதை விட இது உயரமா வச்சிருப்போம். என்ன காரணம்னா இப்ப ஆடு என்ன பண்ணும்னா அப்படியே தின்னுகிட்டே இருக்காது. மாடு வந்து அப்படியே திங்கும். ஆனா ஆடு வந்து அள்ளிக்கிட்டு திரும்ப நிமிரும். இப்படி ஆட்டிட்டு இருக்கும். நிமிரும் போது பாத்தீங்கன்னா இங்க இருந்து வெளியில இது நிறைய சேதாரம் ஆகும். அதனால இந்த சைடு பள்ளம் பண்ணி இந்த சைடு கைட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆடு நிமிர்ந்ததுன்னா இந்த பாருங்க இந்த பைப் வச்சிருக்கிறது அதுக்குதான். இப்படி நிமிரும் போது இந்த கழுத்து இடிச்சுக்கும். இந்தாண்டா அதுக்கு மேல வராது, இந்தாண்ட இறையாது. அப்ப சேதாரம் இல்லாம இதுலயே நீங்க நரி கொட்டுற தீவனத்தை சாப்பிட்டுரும். ஓ சூப்பர். ஸோ இது ரீப்பரோட திக்னஸ் அது நார்மலா வந்து பாத்தீங்கன்னா 2க்கு 1 தான் போடுவாங்க ரீப்பர். நான் போட்டிருக்கிறது 2க்கு 1.5. அதனால திக்னஸ் பாருங்க, நீங்க இந்த ஒரு ரீப்பர்லயே நிக்கலாம். ஒரு ரீப்பர்ல நின்னாவே ஒன்னாகாது. அதனால இது வந்து எப்பவுமே ஒன்னாகாது. தைல ரீப்பரை பொறுத்த வரைக்கும் இருக்க கெட்டியாகுமே தவிர அதனுடைய உழுக்கிறது இந்த மாதிரி ஆகிறது எப்பவுமே ஆகாது. சரி, நான் ஏன் ஆடுகளை வந்து இப்படி தனித்தனியா பிரிச்சு விட்டுருக்கீங்க? இதுதான் அதாங்க. இப்ப இது இப்ப என்னன்னா இப்ப இதுலயே நெட்டா விடலாம். 20 ஆடு ஒட்டுக்கா விடும் போது அதாவது திறமையானவன் வந்து அதிகமா சாப்பிடுவான்னு சொல்லுவாங்கல்ல, போய் புடிங்கி சாப்பிடுவாங்க. இப்ப இது நாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 ஆடு விடுறோம்னு வைங்க. 10 ஆடுல வந்து ஒரு 2-3 ஆடு பயந்துட்டு கிட்ட வந்து சாப்பிடாம இருக்கும். அப்ப அதை என்ன பண்ணலாம்னா அந்த அந்த சோப்ல வாங்கி வீக்கா இருக்கிற ஆடை தனியா ஒரு ரூம்ல போட்டு நம்ம அதை தனியா கவனிக்கலாம். அதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஒன்னோட ஒண்ணு அதிகம் முட்டிக்காது. ஆமாங்க, அந்த ஒரு இது பிளஸ். இப்ப பாத்தீங்கன்னா நான் பண்ணிருக்குது பாருங்க. இப்ப இது வந்து தண்ணிக்காக பண்ணிருக்கேன். 2 இதுமே வந்து இதுல தண்ணி குடிச்சிக்கும். ஓ சூப்பர், நல்லா இருக்கு. ஆக்சுவலா வந்து தண்ணி வந்து அதுக்கும் பைப் போட்டிருக்கீங்க? அதுக்கும் பைப் போட்டிருக்கேன். டேங்க்ல இருந்து இங்க வந்து கேட் வால் திருவனா தண்ணி வந்துடும். ஓ சூப்பர்ண்ணா, சூப்பர். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஆடுகளுக்கு தேவையான தண்ணிகள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பைப் மாதிரி கேசிங் பைப் தான் அது. அதை வெட்டி விட்டு இங்கே பாருங்க கொண்டு வந்து கூட ஊற்ற தேவையில்லை. இங்கே கேட் வால் தனியாக வச்சுருக்காங்க. டேங்க் தனியாக செட் பண்ணி இங்கே ஊற்றுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. குட்டிங்களுக்காக பண்ணது.
அதாவது இதெல்லாம் பெரிய ஆடு. ஸோ இந்த இதுதான் பெரிய ஆடு இருக்கிறதெல்லாம் பெரிய ஆடு. இதெல்லாம் சின்ன சின்ன ஆடுகள் ரொம்ப சின்னதா இருக்குது இல்லைங்களா? அது இவ்வளவு வச்சீங்கன்னா நீங்க மேல ஏறி சாப்பிடாது இல்ல. ஆமா ஆமா. அதுக்காக இது சின்ன ஆடுகளுக்காக பாருங்க 1 2 3 வச்சிருப்போம். அந்த ஆடை பெருசுக்கு இந்த 3 மட்டும் சின்ன குட்டிங்களுக்கு. இது என்ன ஆடுகள்னா? இது வந்து போயர். இது போயருங்களா? ஆமா இது போயர். இது போயர். ஜமுனா பாரி பாருங்க அங்க இருக்குது. அதுங்களா? அந்த கடை வந்து ஜமுனா பாரி. ஸோ இதெல்லாம் தலைச்சேரி ஆடுகள் தானா? இது எல்லாமே லோக்கலே தான் விற்கிறீங்க இல்லைன்னா? ஆமா லோக்கல். நல்லா இருக்குங்க. ஆடு வந்து நம்ம கொடுக்குற தீனியை பொறுத்து ஆடு வந்து நல்லா இருக்கும். பாருங்க இப்ப அந்த பக்கம் பின் பக்கம் பாக்குறீங்களா, அதுதான் சவுண்டல். இது தண்ணி மழை இல்லைனால கூட உயிரோட இருக்கும். திரும்ப மழை பெய்யும் போது தலைஞ்சிக்கும். சென்ற ஆண்டுக்கு முன்னாடி மழை இல்லாதப்போ ஒரு நாள் மழை பெஞ்சதுன்னு போட்டுது. அப்போ அப்படியே வந்துருச்சு. அது நமக்கு ரெகுலரா தலை கிடைச்சிடும். சரி, வெட்டிட்டு வந்து அப்படியே போட்டுருங்களா மெஷின்ல தூள் தூளா நறுக்கி கொடுப்பீங்களா? அதுதாங்க இப்ப என்னன்னா இப்போதைக்கு நறுக்கி தான் போடுறேன். அது இப்ப எப்படி நறுக்கிறதுங்கிறத காமிக்கிறேன் உங்களுக்கு. அது என்னன்னா அது அப்படியே நறுக்கி இதுல கொட்டிடுவேன், அப்படியே சாப்பிட்டுரும். ஆனா இயற்கையா ஒரு விஷயம் வச்சுக்கணும் எப்பவுமே ஆட்டை பொறுத்த வரைக்கும். தலைகளா சாப்பிடும் போதுதான் அதுக்கு ஆர்வம் அதிகம், எனர்ஜியும் அதிகம். அதாவது நம்ம வேஸ்டேஜ் இல்லாம கொட்டுறோம் திங்கிது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அது தவறானதுங்க. ஏன்னா எனக்கு இன்னைக்கு வந்து இதுங்களுக்கு உண்டான தீனி அங்க இல்ல. தீனிகள் இல்ல. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப இவ்வளவு ஆட்டுக்கு எனக்கு 3 சொம்மை வேணும் ஒரு நாளைக்கு. 3 சொம்மை. அதாவது ஒரு ஆளு ஒரு 3 கத்தை. எத்தனை டன் இருக்காது? அது வெயிட் எவ்வளவு சொல்றது, ஒரு 300 கிலோ வச்சீங்களா, 250 to 300 கிலோ வேணும் கட் பண்ணதுக்கு அப்புறம். தலையா கட்டும் போது. ஆனா எனக்கு நான் நறுக்கி போடும் போது 100 கிலோ 120 கிலோ இருந்தா போதும். ஏன்னா தூளாயிருது. கட்டைகளும் வேஸ்ட் ஆகாம சாப்பிட்டுருது. அந்த இது இதுல கொட்டுறதுனால பிரச்சனை. நீங்க இதை விட அதுலதான் நான் அதை கடிச்சு சாப்பிடும். அதனால முழுசா தவையா பாருங்க அந்த பைப்ல கட்டி சுமையா கட்டி தொங்க விட்டுருவேன். அது இப்ப தலை பத்தாதனால நறுக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா முறையா வந்து பாத்தீங்கன்னா நானு அதான் அப்ப இது எதுக்காக போட்டீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஏன்னா நான் ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆட்டுக்கு வைக்கப்புல் போடுவேன். வைக்கப்புல் தான் தீனி இல்லாதப்போ வைக்கோல். நிறைய பேர் வந்து ஆடு வைக்கப்புல் சாப்பிடுதா அப்படின்னாங்க. ஆனா உண்மையிலேங்க அன்னைக்கு வைக்கப்புல் போடுற அன்னைக்கு இன்னும் ஆடு நல்லாவே இருந்தது. உலர் தீவனம் அதிகம் இதுதான் கொடுப்பேன். இப்பவும் வந்து பாத்தீங்கன்னா வாரத்துல 2 நாளைக்கு வைக்கப்புல். அதே மாதிரி இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா நம்ம உலர் தீவனம் இதுலதான் கொட்டுவேன். உலர் தீவனம் மக்காச்சோளம், கோதுமை, அந்த துவரம் பருப்பு இதெல்லாம் சொல்றேன் இல்லைங்களா, அதை ஊற வச்சு இதுல கொட்டிடுவேன். ஒரு ஆட்டுக்கு 200 கிராம் அளவுல வேலைக்கு. வேஸ்ட் ஆகாம சாப்பிட்டுதானா? ஆமாங்க, இது வேஸ்ட் ஆகாத. ரெண்டாவது வந்து நான் தான் சொன்னேன், ஒரு தட்டுல வச்சீங்கன்னா அதுல உள்ளார காலை வைக்கும், ஒன்னோட ஒண்ணு முட்டிக்கும். இப்ப நீங்க இதுல நெட்டுக்கு போடும் போது அது இது வந்து அப்படியே சாப்பிட்டு போயிடும், பிரச்சனை இருக்காது. சூப்பர்ண்ணா. அதாவது வேலைகளை குறைக்கிறதுக்கு அருமையான இது. அதாவது அதே மாதிரி பொருளும் அதிகமான விலை கொடுத்து நாங்க எதுவுமே வாங்கல. இந்த ஆட்டு பண்ண ஒரு பெருசா பண்ணா கடன் வாங்கி பண்ணா உங்களுக்கு லாபம் இருக்குங்கிறீங்களா? ஏங்க கடன் வாங்கி கடன் கொடுக்கறவனு மரம் மாரி கை விடுறவனு ஒண்ணும் பாங்க. கடன் வாங்கி பண்றதுங்கிறது நான் தான் சொன்னேன், நீங்க கடன் வாங்குங்க தப்பு இல்ல. ஆனா ஆடுகள் கம்மியா வாங்குங்க. கம்மியா நான் வச்சிருக்கேன். இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஒருத்தர் இவர் வந்து பரவாயில்ல 100 ஆடு வச்சிருக்காரு, நாமளும் வாங்கி உடனே பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மாதிரி வாங்கக்கூடாது. இப்ப நான் கூட உதாரணமா அந்தாண்ட பாருங்க கோழி செட்டு போட்டிருக்கேன். வெறும் 10 கோழி தான் வாங்கினேன். இன்னைக்கு 1 ஆண்டுகள் ஆகுது. இன்னைக்கு 60-70 கோழி வச்சிருக்கேன். 10 கோழி தான். அது உடனே நமக்கு அதிகமாகணும் அப்படிங்கிற எந்த ஆறா இருந்தாலும் யாரா இருந்தாலும் தொழில் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து நஷ்டம் தான் ஏற்படும். அது முன்ன அனுபவம் இருக்காது, அதிகமான முதலீடு. ஏன்னா இதுல உடனடியே எடுக்க முடியாது. இங்க நிறைய பேர் காசுக்குன்னு சொல்லிட்டு வாங்கி போட்டுறாங்க, அது தொழில் தெரியாம கூட இல்லைன்னா. அதான் ரீசன். அதிகமான முதலீடு பண்ணக்கூடாது, அதிகமாவும் எடுத்தோடனே வாங்க கூடாது. இங்க இருக்கிறதுல நான் ஒரு ஆடு கூட நான் வாங்கினது இல்லைங்க. எல்லாமே எங்க கிட்ட போட்ட குட்டி தான், குட்டிகள். ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ் கம்மி. இன்னைக்கு வந்து அந்த தலைச்சேரி போயருங்கிறது பர்சன்டேஜ் அதிகமா இருக்குது. அந்த அந்த கிராஸ், ஏன்னா கிராஸுங்கும் போது நமக்கு எப்பவுமே தொந்தரவு இல்லை. இங்க வாங்குறவன் என்ன பண்றான்னா அது இடம் அதிகமா வருது, ஆனா விலை கம்மியா கேக்குறான். நீங்க வளப்புக்கு தான் அதிகமா விற்கலாம். தலைச்சேரி போயர் ஒரிஜினல வளப்புக்கு விற்கும் போது அதிகமா விற்கலாம். ஆனா மட்டன் ஸ்டாலுக்கு விற்கும் போது பாத்தீங்கன்னா அதிகமா வாங்க மாட்டேங்கிறாங்க. ரேட் அதிகம். நான் சொன்னேன் இல்லைங்களா, 45 கிலோ 50 கிலோ வரும்போது அவன் பயப்படுறான்.
இது வந்து ஒரு கடா உரிச்சு இது பண்ணும்போது இவ்வளவு பெருசு தொங்குது, இது என்ன உண்மையிலேயே ஆடு அப்படின்னு பயப்படுறான். கண்டிப்பாண்ணா. அதுக்காக நானே ஒரு சில இடத்துல பாத்துருக்கேன் அப்படிதான். என்னோட கண்ணுட்டி மட்டும் நானே ஃபர்ஸ்ட்ல 65 கிலோங்க, கிட்டத்தட்ட இவ்வளவு உயரம் இருந்தது. அது எது போயிருந்தோம்னா ஆனா கறி சூப்பரா இருக்கும். இந்த பிராய்லர் வந்து இதுல வளர்க்குறாங்க இல்லைங்களா கோழி பண்ணையில, நீங்க அந்த கோழி வந்து அதே கோழியை நம்ம வாங்கிட்டு வந்து இங்க நம்ம கீழே விட்டு பாருங்க, கறி டேஸ்ட் மாறிடும். என்ன காரணம் என்னன்னா உணவு முறை தாங்க. உணவு முறை தான். நீங்க ஆடு எந்த ஆடு எந்த இதுங்கிறது கிடையாது. இதுக்கு தரமான அந்த நம்ம சொல்றேன்னு அந்த மக்காச்சோளம், கருக்காத்தவுடு, துவர நொய், உளுத்தம் இதெல்லாம் கடல புண்ணாக்கு இதெல்லாம் நீங்க போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு உண்டான growth வந்துருது. அந்த கறி டேஸ்ட் மாறிடும். இயற்கையான பொருள் இது. நீங்க தீவனம் அந்த கோழி பண்ணையில அவன் தீவனமா கொடுத்து இன்ஜெக்ஷன் போடுறான், அதனாலதான் அது அதிகம் சாப்பிடாதீங்க பண்ணாதீங்கிறாங்க. இந்த ஆடுகளும் கறி நல்லா இருக்கிறதுக்கு அவ்வளவு பெரிய ஆடு உண்மையிலேயே. அதுக்கப்புறம் அந்த ஆடு அவரு வந்து நிறைய பேர் கேட்டாங்க, யாரு என்கிட்ட கறி வாங்கினவங்க. அந்த மட்டன் ஸ்டால்காரர் என்ன பண்ணிட்டாரு, என்னப்பா இவ்வளவு பெரிய ஆடு, இது என்ன ஆடா என்னன்னாரு. இல்லப்பா இது மாதிரி அவர் பாலுகிட்ட தான் வாங்கிச்சு அப்படின்னு ஒண்ணு. அதை வாங்கி சாப்பிட்டவங்க இங்க என்கிட்ட திரும்ப என்கிட்ட வந்தாங்க, எப்ப நீயா கொடுத்த? ஆமாண்ண, கறி உண்மையிலேயே சூப்பரா இருந்தது அப்படின்னாங்க. அப்ப அந்த பொருள் நமக்கு தெரியுது இல்லைங்களா. நாங்களே ஒரு தடவை நறுக்கி போட்டோம். அப்பதான் நான் என்ன சாப்பிட்டதில்ல, அப்ப வளர்த்து அதுக்கப்புறம் அன்னைக்கு ஒரு நாள் நாங்களே நறுக்கி போடுவோம். உண்மையிலே கறி அருமையா இருந்தது. சூப்பர். அதனால அந்த கறி ஒரு சிலர் இது வந்து டேஸ்ட் இருக்காது அப்படிம்பாங்க. ஏன்னா நீங்க ஆடு இவ்வளவு வச்சிருக்கிறதுனால நீங்க சேல்ஸுக்கு நீங்களே கூட கறி போடலாம்ல கட் பண்ணி. அது பண்ணலாங்க. அது என்ன பிரச்சனைனா நாம கறி நறுக்க தெரியணும். ஆடு உரிக்கிறதுக்கு ரெகுலரா ஒரு ஆள் வர்றாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அத ஒரு ஐடியா வச்சிருந்தேன். அப்புறம் இப்ப இந்த இடையில இழப்பு ஏற்பட்டதுனால அது பண்ணல. ஆனா அது நமக்கு உண்மையிலே அவங்க போடுறத விட 50 ரூபா கிலோ கம்மியா போடலாம். அது ஃபியூச்சர்ல தான் அது என்னங்கிறது தெரியும். சூப்பர். கண்டிப்பா அதை பண்ணுங்க. அது கூட நல்ல விஷயம் ஆக்சுவலா. ஆமாங்க. அவன் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா தண்ணியில நினைச்சு நீங்க 6-9 மாசம் உழைப்ப அவங்க 1 மணி நேரத்துல எடுத்து போயிடுறாங்க, சம்பாதிச்சிடறாங்க. அதுதான் உண்மை. அந்த உழைப்பை அவங்க எங்க 1 மணி நேரத்துல அவன் முதலீடா போடுறான். காலையில புடிச்சிட்டு போறான், வெட்டி வித்துட்டு சாயங்காலம் கொண்டா காசு தரான். அவன் முதலீடே இல்லாம நம்ம ஆட்டை வச்சு அவன் பணம் சம்பாதிச்சுக்கிறான். ஆமா ஆமா, அதாங்க உண்மை. நம்ம ஆட்டோட அது இல்ல. ஆமா, அது ஃபியூச்சர்ல அது ஒரு ஐடியா இருக்கு. அதாவது என்னன்னா நம்ம கிட்ட இருக்கிற பொருளே பண்ணணும். இப்ப நம்ம போட ஆரம்பிச்சுன்னு வைங்க, சப்போஸ் இந்த வாரத்துல கடை இல்லைன்னா என்ன பண்றது, ரெகுலரா வாங்குறவங்க என்னப்பா திடீர்னு இல்லங்கிற மாதிரி, அப்ப வெளியில இருந்து வாங்கிட்டு வர மாதிரி ஆயிடும். அப்ப வெளியில இருந்து வாங்கிட்டு வர்றது நம்ம ஆட்டு கறி அளவுக்கு டேஸ்ட் இருக்குமா அப்படின்னு தெரியாது. அதனால வெயிட்டிங். ரெகுலரா நம்ம வந்து குடுக்கற மாதிரி ஒரு சூழல் உருவாகணும். அது உருவாக்கி வச்சிருந்தேன், அது சூழல் சரி இல்லை. அதனால இதுக்கு மேல சரியா இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா. ஏன்னா அனுபவம் தான் எல்லாமே. ஒரு தடவை செஞ்ச தவிர திரும்ப பண்ணக்கூடாது. ஆமா. பார்த்தீங்கன்னா தெரியும், அண்ணன் வந்து ஆடுகளுக்கு இப்படி தான் தீனி கொண்டு வராரு. ஆடுகள் ரெடியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. வேறு இப்படி தான் கொட்டுறாரு ஆக்சுவலாக. ஆக்சுவலாக நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பெரிய இது இன்ஃபர்மேஷன் கொடுப்பீங்கன்னு. ஆமாம், இல்லை நிறையா விஷயம். இன்னும் அந்த இதெல்லாம் போட்டோம்னா அதெல்லாம் காமிச்சா நல்லா இருக்கும். நான் அக்காவும் சப்போர்ட் பண்ணுவாங்களா உங்களுக்கு? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆணுக்கு பின்னாடி பெண் ஒற்றுமை வந்து உழைப்பு தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து எனக்கு முழுக்க என்னுடைய ஒத்துழைப்பு, எனக்கு ஐடியா கொடுக்கறது. நான் ஒண்டியுமே என்னால் அதை பார்க்க முடியாது. வெளியில ஆண்கள் வந்து வெளியில அதிகமாக போற மாதிரி வர மாதிரி இருக்கும். அதுல ஆள் இல்லாம நாங்க பாத்துக்கிறதுக்கு ஒரே காரணம், அதுக்கு சப்போர்ட் வந்து இந்த அளவுக்கு நான் முதலீடு பண்ணி பண்றதுக்கு ஒரே ஆளு என்னுடைய மனைவி தாங்க. ஸோ அவங்க மேல நம்பிக்கையில தான் இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணி வச்சு. அப்ப அவங்களுடைய உதவி இல்லாம நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது. நிறைய வீட்டுல வந்து இப்ப வெளியிலேயே கூட வராம இருப்பாங்க இதுமாங்க. ஆனா எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா முழுக்க சப்போர்ட். பாக்குறது, கூட வேலை செய்யறது எல்லாமே. ஆள் இன்னைக்கு வந்து இல்லாம நாங்க 2 பேரும் பண்றோம்னா அதுக்கு இவங்களுடைய ஒத்துழைப்பு தான் காரணம். உங்க நேம் என்னக்கா? லீலாவதிங்களா? சூப்பர்ண்ணா. லீலாவதி இல்லைங்க, நீலாவதி. ஆமா. ஓ சூப்பர். நாங்க அன்பா பிளாக்கி அப்படின்னு கூப்பிடுவோம்.
நண்பா இன்னைக்கு பார்த்துருப்போம் இந்த ஆட்டு பண்ணைகள் எப்படி பராமரிக்கிறாங்க, அதாவது இதில் செலவில் வருமானம் வருதா இல்லையான்னு எல்லாமே வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் அவர், ஏன்னா அவர் ஆட்டு பண்ணைக்காரரே வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரு. ஆக்சுவலாக வந்து அவர் வந்து 2013 ஒரு 4 ஆடுகளில் தான் இந்த ஆரம்பிச்சிருக்காரு. கடந்த 7 வருஷத்தில் 4 ஆடுகள் வந்து 100 ஆடுகளாக உற்பத்தி பண்ணி வச்சிருக்காரு. அதாவது வெளியிலேருந்து ஒரு ஆடு கூட வெளியில் வாங்கல அவர், இந்த 4 ஆட்டில் தான் உற்பத்தி பண்ணிருக்காரு. அதனால வந்து அவர் வந்து எல்லாமே முதலீடு ஆக்சுவலாக வந்து அவர் லாபம் தானே. ஆக்சுவலாக வந்து 4 ஆட்டிலேருந்து 100 ஆடு உற்பத்தி பண்ணது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அவர் வந்து 7 வருஷம் உழைப்பு, அது ஆக்சுவலாக 7 வருஷம் உழைப்புன்னு சொல்லலாம். இங்கே எதுவுமே வந்து அவசரப்பட்டு எதுவுமே பண்ணாதீங்க, என்கிட்ட காசுன்னு சொல்லிட்டு பல்காக அடுத்தவங்களை நம்பி பண்ணாதீங்க. இது எல்லாமே அவரே பராமரிக்கிறாரு. இதில் வந்து நஷ்டமே எதுன்னு இல்லை, எல்லாமே வந்து அவருக்கு லாபம் தான். ஆக்சுவலாக வந்து அது போகிற புழுக்கைகளாக இருக்கட்டும், இல்லை எல்லாமே அவர் தீனிகள்லேருந்து எல்லாமே அவர் தோட்டத்திலே போட்டிருக்காரு. ஆக்சுவலாக வந்து சவுண்டு தகை, அகத்திக்கீரை எல்லாமே வந்து ஒரு 4-5 தவையில் வந்து மிக்ஸ் பண்ணி தான் அவர் கொடுக்குறாரு. இங்கே தவையில் வந்து அப்படியே கொடுக்குறதில்ல, அது அரைக்கிறது மிஷின் தனியாக கூட வச்சுருக்காரு. அரைச்சி தூள்களாக தான் போகிறாரு ஆட்டுகளுக்கு. உங்களுக்கே தெரியும், எல்லாமே பார்த்து தண்ணியிலேருந்து எல்லாமே அவர் கொடுக்குறாரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு புதுசாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து நிறைய பேருக்கு, அதாவது ஆடு பண்ண புதுசாக ஆரம்பிக்கிறவங்களும் சரி, அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ இதில் வந்து அதாவது நோய்கள் வருதுன்னு சொல்கிறாங்க, ஹெல்த்தியாக வந்து அந்த ஆடுகள் இருந்தால் அந்த நோய்கள் கூட அவ்வளோ சீக்கிரம் தாக்காது அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு சின்ன தப்பு பண்ணார். ஆக்சுவலாக வந்து ஒரு சின்னதாக லாஸ்ட் இயர் என்ன பண்ணிச்சுன்னா, ஒரு யூடியூப் சேனலில் பார்த்து ஏதோ ஒரு தேவையில்லாமல் ஒரு ஊசி போட்டிருக்காரு. ஆக்சுவலாக வந்து அதில் வந்து அந்த ஆடுகளுக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு நோய் உற்பத்தியாக இருக்குது. ஸோ அதில் வந்து சின்னதாக அடிப்பட்டுன்னு சொன்னார். பட் எல்லாமே ஒரு அனுபவம் தான். ஆக்சுவலாக இதுமாதிரி நான் தவறுகளை வந்து திரும்ப பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஸோ ஒரு கண்டிப்பாக ஒரு இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணுவார்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். தேங்க்யூ ஆல். ஸோ அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முக்கியமாக நல்ல விஷயங்கள் ஷேர் பண்ணுறது தப்பு இல்லை.